Brahma Samhita Mataji. Warm welcome to today's Brahma Samhita class. So நம்ம இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா லாஸ்ட் போர்ஷன் ஆஃப் 3 ஸ்லோகாஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ இந்த லாஸ்ட் 3 ஸ்லோகாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இவ்வளோ நாள் வந்து பிரம்மா பேசிட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து யார் பேசுற இந்த 2 நாளா வந்து பிரம்மா பேசுறத வந்து நம்ம கிருஷ்ணர் வந்து பிரம்மா கிட்ட பேசுறத கேட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? ஸோ அவருக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு, அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை நம்மளும் வந்து நல்லா நம்ம வாழ்க்கையில ஃபாலோ பண்ணி பக்தியில முன்னேறணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனையோட நம்ம பண்ணலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகன்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं हरिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पदान् सगगण ललिता श्री विशाखान्वितांश्च हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधा कान्त नमोऽस्तुते तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दे वनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगतिदाय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवद्वेष नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्णा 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 हरे हरे राम ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். ஸோ நம்ம இன்னைக்கு பிரம்ம சமிதையோட எண்டிங் செக்ஷன்ல போகலாம் இல்லைங்களா? ஸோ நமக்கு எல்லாம் தெரியும், நம்ம ஆரம்பிக்கும் போது வந்து இதுல வந்து 100 அத்தியாயங்கள் இருந்துச்சு. பட் சைத்தன்ய மகாபிரபு சவுத் இந்தியா பயணத்துக்கு போகும்போது அவருக்கு வந்து திருவொட்டூர் என்ற கோயில்ல வந்து இந்த ஒரே ஒரு அத்தியாயம் மாத்திரம் தான் கிடைச்சிச்சு. 5வது அத்தியாயம் தான் கிடைச்சிச்சு. அதுல இருந்த ஸ்லோகங்கள்லாம் வந்து பார்த்துட்டு வந்தோம். அதுல பாத்தீங்கன்னா பிரம்மா வந்து பகவான் கோவிந்தம் ஆதி புருஷம் தமகம் பஜாமி, பகவானுடைய லோகத்தையும் அவருடைய குணாதிசைகளும் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தார் இல்லைங்களா? ஸோ இப்போ வந்து அவர் பிரம்மாவுடைய தொழில் என்ன? படைக்கும் தொழில். அந்த படைக்கும் தொழில அவர் இச்சை இருக்கிறாரு. அதை எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு அவர். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. யாராவது ஸ்லோகம் வாசிக்கிறீங்களா? பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 60 தானே மாதாஜி? ஆமா. यस्या श्रेयस्करं नास्ति यया निवर्तितमाप्नुयात् या साधयति माम् एव भक्तिं तां एव साधयेत्. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இங்க என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, டிரான்ஸ்லேட் பண்ணிடுறேன் மாதாஜி. தமிழ்ல டிரான்ஸ்லேஷன் படிங்க யாராவது. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. யஸ்யா இதான மாதாஜி? மொழிபெயர்ப்பு. யஸ்யா அதை விட மாதாஜி மொழிபெயர்ப்பு படிங்க. அன்பு சார்ந்த பக்தியை அடைவதற்கு உதவுவது சாதனா பக்தி, அதாவது பக்திக்காக தொடக்க பயிற்சிகள்.
அன்பு சார்ந்த பக்தியை விட மிக சிறந்த வேறு எதுவும் இல்லை. சாதனா பக்தியும் அன்பு சார்ந்த பக்தியும் பரமானந்தத்தை சிந்திக்க வைத்தது. கடைசியில் தன்னிடமே பக்தனை அழைத்து வருவதாக மதுசூதனன் கூறினார். அன்பு கலந்த பக்தியை விட ஜீவாத்மாவுக்கு நன்மை வழங்கக்கூடியது சிறந்தது எதுவும் இல்லை. முகுந்தனின் தாமரை திருவடிகள் அன்பு கலந்த பக்தியால் மட்டுமே எய்து பெறக்கூடியது. முகுந்தனை அடையக்கூடிய பக்தி சாதனைகளை மேற்கொள்பவனே அவரை சென்று அடைவான், வேறு யாரும் இல்லை. ஹரிகிருஷ்ண மத்தஜி. ஸோ இங்க என்ன சொல்றாங்க, யஷா ஸ்ரேயஸ் கரம் நாஸ்தி. ஸோ இதனோட அர்த்தம் என்னன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். யஷ்யா ஸ்ரேயஸ் கரம் நாஸ்தி யாயா நிவர்த்திம் அப்னுயாத் யா சாதயாதி மாம் ஏவ பக்திம் தாம் ஏவ சாதயத். ஸோ இங்க வந்து கிருஷ்ணர் வந்து உபதேசம் பண்றார். யாருக்கு? பிரம்மாக்கு உபதேசம் பண்றார். ஃபர்ஸ்ட் லைன்ல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரேயஸ், அதாவது இதை விட உயர்ந்தது இல்லை. எதை நீ தெரிஞ்சுக்கணியோ இப்ப நான் சொல்ல போறதை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை. ஸோ அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ என்ன பண்ண, கரம் நாஸ்தி, நாஸ்தின்னா இதை விட வேற எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்புறம் வந்து யாயா நிவர்த்திம் ஆப்னுயாத். ஸோ இதை வந்து அடையணும். ஆனா என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, இதை அடைஞ்சிட்ட, நிவர்த்தின்ற வார்த்தை இந்த இடத்துல வந்து இம்பார்ட்டன்ட். நிவர்த்தித்தம், அதாவது உச்சகட்டமான ஆனந்தத்தை அடைவ. ஸோ இந்த எதை பண்ண இந்த உச்சகட்டமான ஆனந்தத்தை அடைவன்னு பாத்தீங்கன்னா, சாதையேத், அதாவது சாதனா பக்தியை செய்யணும். சாதையேத், லாஸ்ட் லைன் பாருங்க, பக்திம் தம் ஏவ சாதையேத். ஸோ சாதையேத்துனா இங்க சாதனா, ஒருவர் செய்ய வேண்டும் என்ற செயல், பக்தி, அதுதான் வந்து சாதனா பக்தி. நமக்கு தெரியும், நேத்தே பார்த்தோம் இல்லைங்களா, சாதனா பக்தி, ராகனுகா பக்தி. வேதங்கள்ல சொல்லியிருக்க விதிகள் எல்லாம் ஃபாலோ பண்ணி நம்ம பக்தி பண்ணிட்டு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எல்லாம் வந்து சாதகாஸ். இப்போ வந்து 16 மாலை பண்றோம், 4 ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ஃபாலோ பண்றோம். ஸோ நம்ம சாதன பக்தியில பயிற்சி பண்ணிட்டு இருக்கோம் இல்லைங்களா. அந்த சாதன பக்தி பண்ணிட்டு வந்தா உனக்கு என்ன கிடைக்குது? நிவர்த்தித்தம், ஆனந்தம், பரமானந்தம் கிடைக்குது. ஸோ இது கிடைக்குது இல்லையா. அது எப்படி பண்ணணும் அந்த பக்தி பாத்தீங்கன்னா, யா சதாயதி மாம் ஏவ. சோ இதுக்கு வந்து நான் உன்னை வழி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். அப்போ வந்து நிச்சயமாக நீ என்ன பண்ணுவ, என்கிட்ட வந்து சேருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ மறுபடியும் இந்த பொருளை பாத்துக்கலாம். நீ வந்து எதை கேட்கறதுனால உயர்ந்த விஷயத்த அடைவையோ அதை விட உயர்ந்தது எதுவுமே இல்லை. ஓகேவா. அதை அடையிறதுனால உனக்கு என்ன கிடைக்கும்? ஆனந்தம் கிடைக்கும், பரமானந்தம், பேரானந்தம் கிடைக்கும் இல்லையா. அதுக்கு கிடைக்கணும்னா நீ என்ன பண்ணணும்? சாதனா பக்தி பண்ணணும். சாதனா பக்தி பண்ண கண்டிப்பா நீ வந்து என்ன ஆவ, என்கிட்ட வருவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா. சோ இதுதான் இந்த ஸ்லோகத்தோட பொருள். சோ நமக்கு இப்ப அப்ளை பண்ணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கர் இதுக்கு விளக்கம் வந்து ரொம்ப அழகா எழுதியிருக்காரு. இந்த ஜீவாத்மாத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா, அன்பான பக்தியை விட, அதாவது அன்பான பக்தியை விட எந்த ஒரு சிறந்த இதுவும் இல்லை. இந்த மனித வாழ்க்கை, இந்த ஜீவன்கள் இருக்கு இல்லையா, ஜீவாத்மாக்கு, நமக்கும் விலங்குகளுக்கும் வித்தியாசம் என்னன்னா, நம்ம கான்சியஸ்னஸ் இல்லையா, அதுக்கு வந்து அந்த கான்சியஸ்னஸ் இல்லை, நமக்கு இருக்கு. ஸோ அது இருக்கிறதுனால இந்த ஜென்மத்தை வந்து நம்ம கரெக்டா பிரயோஜனமா யூஸ் பண்ணிக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும்? பக்தி யோகத்தை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஸோ இதை சரியா பண்ணலன்னா நம்ம வாழ்க்கையில வந்து தோல்வி அடைகிறோம். ஸோ இதில் ஜீவாசின் இறுதி பேரன்பு உணரப்படுகிறது. ஸோ எந்த ஒரு கொள்கையை, கோலை நம்ம அடையணுமோ அதை வந்து கரெக்டா இந்த அவர் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணிட்டு வந்தா அந்த கோலை நம்ம ரீச் ஆகலாம். ஸோ அது எப்படி முடியும்னா, கடவுளுடைய தாமரை திருவடியில சரணடைந்த பக்தர்களால மாத்திரம்தான் வந்து இதை வந்து உணரப்படும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். கிருஷ்ணரின் தாமரை பாதங்கள் அன்பான பக்தியால் மட்டுமே அடைய முடியும். சோ அன்பு இல்லாம நீ ஞான மார்க்கமா பண்ணு, இல்ல கர்ம மார்க்கம் பண்ணு, தியான மார்க்கம் பண்ணு, எதை பண்ணாலும் அவங்க வந்து கிருஷ்ணருடைய தாமரை திருவடிக்கு வர மாட்டாங்க. பக்தர்கள் ஒருத்தர் தான் அவருடைய தாமரை திருவடியை அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றார். ஓகேவா. சோ இந்த கருத்தை நம்மளும் உள்வாங்கிக்கிட்டு நம்ம வந்து என்ன பண்ணணும்? பேரார்வத்துடன் நம்ம கொள்கைகளை பின்பற்றணும். எல்லா முயற்சி என்ன செஞ்சாலும் கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஏன்னா வேற யாருக்குமே அவர் கிடைக்க மாட்டார், பக்தருக்கு மாத்திரம்தான் அவர் கிடைப்பாரு. சரிப்பா, எனக்கு வந்து நான் சாண்டிங் பண்றேன், பட் எனக்கு வந்து ருச்சி இல்லை, என்ன பண்ணலாம்? விட்டுடலாமா?
ஹரே கிருஷ்ணா. முயற்சிக்கணும் மாதாஜி, முயற்சி பண்ணணும். நேத்து நம்ம பார்த்தோம் பயிற்சி முயற்சி இல்லையா. அதுக்கு ஒரு உதாரணம் ஆச்சாரியர்கள் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு மஞ்சள் காமால வியாதி இருக்கிறவனுக்கு வந்து வைத்தியம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, சக்கரை சுகர் கேன் ஜூஸ் இருக்கு இல்லையா, கரும்பு சாறு வந்து கொடுப்பாங்க. அவனுக்கு வியாதி இருக்கும்போது அந்த ஜூஸ் ஸ்வீட்டா தான் இருக்கும், பட் அவன் வியாதினால அது என்ன தெரியும் அவனுக்கு வந்து கசப்பா இருக்கும். அப்போ வந்து அவனுக்கு வந்து விட்டுட மாட்டாங்க, அதுதான் டெய்லி கொடுப்பாங்க. எப்ப வந்து அந்த சுவை, அந்த இனிப்பு சுவை அவனால உணர முடியுதோ அன்னைக்கு வந்து அவனுக்கு என்ன ஆகுது, அந்த வியாதி வந்து தீந்துடுச்சு. சரியாயிடுச்சு. அது மாதிரி நமக்கு சுவை தெரியுதோ இல்லையோ, நமக்கு என்ன சொல்லியிருக்காரு பிரபுபாதா, மினிமம் 16 மாலைகள் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அது நம்ம பண்ண பண்ண நமக்கு என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா அந்த மேல அட்டாச்மெண்ட் வந்துடும் இல்லைங்களா. அந்த கஷ்டத்துல ஃபர்ஸ்ட் இனிஷியலா எந்த ஒரு செயலும் கஷ்டமா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா, லாஸ்ட்ல வந்து அது இனிப்பா முடியும் இல்லைங்களா. அதே எந்த ஒரு காரியம் கடைசி ஃபர்ஸ்ட்ல வந்து சுவையா இருக்குதோ, அது கடைசியில வந்து கசப்பா முடியும் இல்லைங்களா. வாழ்க்கையில நம்ம நிறைய இந்த விஷயங்கள் பார்த்திருப்போம் இல்லைங்களா. இப்ப வந்து சினிமா போறது, டான்ஸ் பண்றது, அதெல்லாம் கிளப்புக்கு போறது, அதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல வந்து நாகரிகமா இருக்கிறோம், நம்ம மாடர்ன் லைஃப்ல இருக்கோம்னு சொல்லிட்டு பண்ணுவாங்க. பட் அதனுடைய முடிவு பாத்தீங்கன்னா துக்கத்துல முடியும். அதே பக்தி பண்ணும்போது காலையில எழணும், நாம ஜபம் பண்ணணும், 16 மாலை 2 மணி நேரம் உட்காந்து பண்ணணும், கஷ்டம் இல்லையா. பட் இதனுடைய பலன் வந்து நன்மையில முடியும் இல்லைங்களா. சோ இதுதான் நம்ம வந்து நாள்பட பக்தியை உணர்ந்து பண்ண பண்ண சாது சங்கத்தோட பண்ணும்போது நமக்கு வந்து அந்த நாம ருச்சி வந்து ஆட்டோமேட்டிக்கா வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சோ நமக்கு பிடிக்கல முடியலன்னு சொல்லிட்டு விட்டுடக்கூடாது. சோ அவரே சொல்லியிருக்கார், பக்தர்கள் ஒருத்தர் தான் வந்து என்ன வந்து அடைவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா. அதுதான் வந்து இந்த ஸ்லோகத்துல நம்ம பண்ணக்கூடிய பக்தியை வந்து நல்லா பண்ணணும். சோ இங்க ஏன் இந்த பிரம்மாக்கு இத அட்வைஸ் பண்றாருன்னு, பிரம்மாக்கு நேத்து பார்த்தோம், படைக்கும் தொழில் மேல வந்து இச்சை வந்திருக்கு இல்லையா. அந்த இச்சையில வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து அது மாத்திரம் பண்ணிட்டு இருக்க கூடாது. இது நாள் வரையும் பாத்தீங்கன்னா பக்தி பண்ணிட்டு வந்தாரு. பக்தி பண்ணதுனால அவருடைய வேலை என்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. அப்போ வந்து கடவுள் சொன்னாரு செய்யறாருன்ற மாதிரி போயிட்டு தவறக்கூடாதுன்றதுனால அவர் வந்து ஒரு அட்வைஸும் பண்றாரு, உபதேசம் பண்றாரு. நீ வந்து பண்ணு உன்னோட காக்கும் தொழில, பட் என்னோட உணர்வோட பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. பின்வரும் ஸ்லோகத்துல ரொம்ப அழகா சொல்றாரு. அது ஒரு முறை இந்த எல்லாரும் படிச்சிடலாம். யஷ்யா ஸ்ரேயஸ் கர்மாம் நாஸ்தி யாயா நிவிர்த்திம் அப்னுயாத் யா சாதயதி மாம் ஏவ பக்திம் தாம் ஏவ சாதயத். ஸோ நம்ம சரியான வழியில இருக்கோன்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. சாதனை பக்தி பண்ணிட்டு இருக்கோம், அதுல வந்து நம்ம இன்னும் முன்னேறி போகணுன்றத. ஓகேங்களா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து அடுத்த ஸ்லோகத்துக்கு போகலாம். 61வது ஸ்லோகம். படிக்காதவங்க படிங்க மாதாஜி ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. படிக்கிறேம்மா. தர்மான் அந்யான் பரித்யஜ்ய மாமேகம் பஜ விஸ்வசன் யாத்ருசி ஸ்ரத்தா சித்திர் பவதி யாத்ருஷி குருவன் நிரந்தரம் கர்மலோகே அயம் அனுவர்த்ததே தேனைவ கர்மணா தியாய மாம் பராம் பக்தி நிச்சதி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு படிச்சிருங்க மாதாஜி. தமிழ்ல இருங்க, தமிழ்ல மாத்திடுறேன். புக் இருக்கா மாதாஜி? வச்சிருக்கேம்மா. மெச்சத்தக்க செயல்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பக்தியுடன் சேவிப்பாயாக. இது இதுல வருதுல்லம்மா, பகவத்கீதை சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம். மெச்சத்தக்க செயல் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பக்தியுடன் சேவிப்பாயாக. ஒருவன் பக்திக்கேற்ப தன்னை அறிதல் கிட்டும். உலக மக்கள் ஏதாவது ஒரு லட்சியத்துக்காக பாடுபடுகிறார்கள். அச்செயல்களை அவர்கள் என்னை தியானித்து செய்தால் அவர்களுக்கு அன்பு கலந்த பக்தி கிட்டும். கிட்டுவது எந்த ரூபத்தில் என்றால் உன்னத சேவை ரூபத்தில். தெளிவுரை வாசிக்கலாமா? பெருசா இருக்கா சின்னதா இருக்கா? இத முடிச்சிட்டு போலாம் மாதாஜி. சோ இத முடிச்சிட்டு போலாம் ஓகேங்களா. பெருசா இருக்கு இல்லையா. சோ அதனால இந்த ஸ்லோகத்தோட அர்த்தத்தை பார்த்துட்டு நம்ம விளக்கத்துக்கு போலாம் மாதாஜி. சோ நீங்க அழகா அந்த பகவத்கீதை கோரிலேட் பண்ணீங்க, அதை பார்க்கலாம். இந்த ஸ்லோகத்தோட ஒவ்வொரு லைனோட மீனிங் பார்க்கலாம். தர்மான் அந்யான் பரித்யஜ்ய மாமேகம் பஜ விவஸ்வான் யாதிருஷி ஸ்ரத்தா சித்திர் பவதி தத்ருஷி பூர்வன் நிரந்தரம் கர்ம லோகயம் அனுவர்த்ததே தேனைவ கர்மான தியாயான்
மாம் பரம் பக்திம் இச்சதி. ஓகே, சோ இங்க தர்மான் அன்யான் பரித்யாஜ மாமேக்கம் பஜ விஸ்வான். நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஸ்லோகம் இல்லைங்களா பகவத்கீதையில. அதாவது சர்வ சர்வ தர்மான் பரித்தேஜ மாமேக்கம் சரணம் வஜ அகம் துவம் சர்வ பாப்பேபியோ மோக்ஷாமி மா சுச்சக. இதுதான் வந்து அர்ஜுனன் கிட்ட வந்து பகவத்கீதையில சொன்னார் இல்லையா. நீ செய்யக்கூடிய என்ன செயல்களா இருந்தாலும் சரி, எந்த மதத்தையோ என்ன கொள்கையோ பின்பற்றிட்டு இருந்தா கூட பரவாயில்ல, எல்லாத்தையும் விட்டுடு. உன்னை எல்லா விதமான பாவிய காரியங்கள்ல இருந்து நான் உன்னை விடுவிக்கிறேன், கவலைப்படாத, பயப்படாத அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா. அதுதான் இங்கேயும் சொல்றார். ஓகே, ஃபர்ஸ்ட் லைன் தர்மான் அன்யான் பரித்யஜ. ஓகே, மாமேக்கம் பஜ விவஸ்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நீ பண்ணிட்டு இருக்க எல்லா தர்மங்களையும் விட்டுடு, நான் வந்து உன்னை விடுதலை பண்றேன் அப்படின்னு சொல்றார். அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டை சொல்றார், விஸ்வான். அதாவது நீ எப்படி சும்மா ஏனோ தானோ நான் சொன்னேன்னு டப்புன்னு போட்டு வந்துடாத, என் மேல நம்பிக்கை வை. மாம் ஏக்கம், நான் ஒருத்தனே, மாம் ஏக்கம். ஓகே, நான் ஒருத்த மாத்திரம் தான் உன்னை விடுதலை பண்ண முடியும். நீ அதுக்கு என்ன பண்ணணும், பஜ சேவை பண்ணு. என்ன மாதிரி சேவை பண்ணணும், என் மேல உனக்கு விசுவாசம் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும், நம்பிக்கை வச்சு நீ பண்ணணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ அதுக்கடுத்து யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தா. அதாவது இன்னும் வந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாரு, நம்பிக்கையை பத்தி சொல்றார். ஸ்ரத்தான்னா நமக்கு தெரியும், இன்னொரு அர்த்தம் வந்து யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தான்னு நம்பிக்கை. நீ பண்ண ஹரே கிருஷ்ணா, சத்தம் வருது, மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸ்ரத்தான்னா மறுபடியும் நம்பிக்கை சொல்றாரு. நீ வந்து வெறும் நம்பிக்கை வச்சு என் மேல பண்ணு. சோ நம்பிக்கை வச்சு நான் பண்ண எனக்கு என்ன கிடைக்கும், நமக்கு எப்பவுமே ஏதாவது ஒண்ணு வேணும் இல்லையா. சித்தீர், அதாவது சித்தீர்னா என்ன, உனக்கு வந்து ரியலைசேஷன் கிடைக்கும். நமக்கு வந்து நம்ம எல்லாம் வந்து ஜீவாக்கள் என்ற ஒரு ரியலைசேஷன் வரும் இல்லைங்களா. நம்ம எல்லாம் வந்து கடவுள்கிட்ட இருந்து வந்த அங்க துணுக்குகள், அந்த ரியலைசேஷன் வரும். அப்ப அது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும், நமக்கு பக்தி பண்றது வந்து வெறும் கஷ்டமா இருக்காது, ஈஸியா ஆயிடும் இல்லையா. சோ யாதிருஷி யாதிருஷி ஸ்ரத்தா சித்தீர் பவதி தத்ரிஷி. சோ உனக்கு வந்து தன்னை உணர்ற, சோ அந்த ப்ராசஸ்ல முன்னேறிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா, அதுதான் அந்த ஸ்லோகத்துடைய லைனு. சோ அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா பூர்வான் நிரந்தரம் கர்ம, பூர்வான் நிரந்தரம் கர்ம. சோ நீ பண்ணக்கூடிய செயல்களை வந்து எப்பயும் நிறுத்தாத, நிரந்தரம் இடைவிடாமல் நீ பண்ணக்கூடிய செயல்களை வந்து பாத்தீங்கன்னா என்னைக்குமே கர்மா நிரந்தரம், பூர்வன் நிரந்தரம் கர்மா. நீ என்னைக்குமே நிறுத்திடாத, உன் செயல்களை வந்து செஞ்சுட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கூர்வன்னா நிகழ்த்துதல். இவருக்கு வந்து வந்து என்ன படைக்கும் தொழில் இருக்கு இல்லையா. சோ அதை நீ பண்ணு. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அடுத்தது லோக்ககம் அணுவர்த்ததே, லோக்ககம் அணுவர்த்ததே. சோ இது எல்லாம் லோக்ககம்னா என்னது, இந்த உலகம் இல்லையா. அணுவர்த்ததே பின்தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, தேனைவ கர்மான தியாயான் மாம் பரம் பக்தி இச்சதி. தேனைவ அப்படின்னா என்ன சொல்றாருங்க, அவர்களால் உண்மையில் செயல்கள், உண்மையில் கர்மான மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா செயல்கள் சொல்றாரு. தியானம் யார் மேல பண்ணணும், என் மீது பண்ணணும். தியானம் வந்து பரமபுருஷ பகவானான கிருஷ்ணர் மேல வந்து தியானம் பண்ணணும். அப்படி பண்ண அவனுக்கு என்ன ஆகுது, இச்சதி, அவன் மனசுக்குள்ள இருக்கிற இச்சை வந்து நிறைவேறும். இப்ப வந்து என்ன என்ன ஆசை, வீடு வாங்கணும் கார் வாங்கணும் ஆசை இல்லை. அவன் ஏற்கனவே என்ன புரிஞ்சுக்கிட்டான், தான் வந்து ஒரு ஆத்மான்றத புரிஞ்சுக்கிட்டான் இல்லையா. ஆத்மான்றத புரிஞ்சுக்கிட்ட பிறகு அவனுக்கு வந்து ஸ்ரத்தையோட பக்தி பண்ணிட்டு இருக்கான். பக்தி பண்ணிட்டு இருக்கிறதுனால அவனுக்கு வந்து என்ன கிடைக்குது, அவன் இச்சை பண்றான். என்ன இச்சை பண்றான், கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போகணும். நம்ம லாஸ்ட் லோகத்துல பார்த்தோம் இல்லையா, கடவுளுடைய தாமரை திருவடி யாரால சேர முடியும், பக்தர்களாலதான் வந்து சேர முடியும் இல்லைங்களா. பக்தர்களாலதான் வந்து சேர முடியும், இல்லைன்னா வேற யாருக்கிட்டையும் போக முடியாதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் இல்லையா. சோ அதனால நம்ம பக்தின்றது ஸ்ரத்தையோட பண்ணணும், சும்மா ஏனோ தானோன்னு பண்ணணும்னு இருக்கக்கூடாது. இந்த இடத்துல 2 முறை சொல்றாரு பாருங்க, நம்பிக்கைன்றது விஸ்வாசன், அப்புறம் வந்து ஸ்ரத்தா. ரெண்டுத்துக்குமே பொருள் என்னன்னா நம்பிக்கை. சோ கடவுள் மேல தாமரை திருவடி மேல நம்பிக்கை வச்சு நான் ஒரு ஆத்மான்ற ஞானத்தோட வந்து பக்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா, ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒவ்வொரு லைனுக்கு ஒரு மீனிங் பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாரு, நான் இங்கிலீஷ்ல பார்த்துக்கிறேன். தர்மான் அன்யான் பரித்தெஜ, நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் விட்டுடு.
ஓகேவா? மாமேக்கம் பஜ விவஸ்வான், எனக்கு மாத்திரம் நான் தான் உன்னை வந்து டெலிவர் பண்ண போறேன், வேற யாரும் வந்து உன்னை வந்து பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு நீ என்ன பண்ணணும்? யாதிருஷி யாதிருஷி, நம்பிக்கையோட என் மேல பண்ணு. யாதிருஷி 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 ஸ்ரத்தா, நம்பிக்கையோட பண்ணு. சித்தீர், உனக்கு என்ன கிடைக்கும்? உன்னோட ஆசை இல்லையா? என்னது நமக்கு தெரியணும், நான் வந்து ஆத்மான்றது தெரியணும், பக்தி பண்ணணும், நான் கடவுள்கிட்ட போகணும், அவர் தான் வந்து என்னுடைய ஸ்பிரிச்சுவல் ஃபாதர்ன்றதை நான் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? சித்தீர் பவதி தத்ரிஷி, ஸோ உனக்கு அது கிடைக்கும். அப்போ வந்து அப்புறம் 5வது லைன்ல என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, கூர்வன் நிரந்தரம் கர்மா, நீ செஞ்சிட்டு இருக்க வேலையை வந்து நிறுத்திடாத. உனக்குன்னு விதிக்கப்பட்ட வேலைகளை உன்னோட விதிக்கப்படி நீ செஞ்சிட்டு, பட் எப்படி செய்? கிருஷ்ண கான்சியஸோட செய். நீ விவசாயம் பண்றியோ, பிஸ்னஸ் பண்றியோ, இல்லை தோட்ட வேலை பண்றியோ, எதை பண்ணாலும் பண்ணிட்டே இரு, நிறுத்தாது. பட் என்ன பண்ணு? அதை கிருஷ்ண உணர்வோடு பண்ணுன்னு அப்படின்னு சொல்றார். லோகாயாம் அணுவர்த்ததே, இந்த உலகத்துல இருக்க எல்லாரையும் ரட்சிக்கக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பகவான் ஒருத்தரே. ஸோ நம்ம எல்லா வேலையும் செஞ்சாலும் அவருடைய உணர்வுல தான் நம்ம செய்யணும்ன்றதை தெரிஞ்சுக்கணும். தேனைவ கர்மான தியாயான் மாம் பரம் பக்தி இச்சதே, அப்போ வந்து உன்கிட்ட இருக்கிற மனசுல இருக்கக்கூடிய இச்சை இருக்கு இல்லையா, நான் வந்து உன் கடவுளுடைய தாமரை திருவடிக்கு போகணும், கோலோக்கல விருந்தாவனத்துக்கு போகணும், அவருக்கு வந்து நான் சேவகம் பண்ணணும் அப்படின்ற ஆசையை வந்து நிச்சயமா வந்து உனக்கு வந்து நிறைவேறும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணுங்க, என்ன வேலை செஞ்சிருந்தாலும் பக்தியில வந்து நம்ம செய்யணும், கிருஷ்ணரை மையமா கொண்டு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா தர்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? சில பேர் வந்து பக்தி தர்மம் பண்ணிட்டு இருப்பாங்க, சில பேர் தொழில் தர்மம், ஒரு குடும்பஸ்தனுக்கு குடும்ப தர்மம். அவன் வேலையை விட்டு நீ பக்தி மாத்திரம் பண்ணுன்னு சொல்லலை, எல்லாத்தையும் பண்ணிட்டு பக்தியை பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? ஸோ சில பேர் கேள்வி கேட்கலாம், நான் வந்து பக்தியே பண்ணிட்டு இருந்தேன், என் வயிற்று பழப்புக்கு என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் லைன் வந்துச்சுல, தர்மான் அந்யான் பரித்தேஜ்ய, பரித்தேஜ்யன்னு எல்லாத்தையும் விட்டுடு, பரித்தேஜ்ய கைவிடுதல். ஸோ அப்போ நான் என்ன பண்றதுன்னு அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? ஸோ அதுக்கு நமக்கு வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மயி சர்வாணி கர்மாணி சந்யாஸ் யாத்யாத்ம சேதச நிராசிர் நிர்மமோ பூத்வா யுத்யஸ்வ விகத ஜ்வரகா. ஸோ என்ன சொல்றாரு? அர்ஜுனன் கிட்ட வந்து கிருஷ்ணர் சொல்றார், சரண்டரிங் ஆல் ஒர்க்ஸ், எல்லா வேலைகளையும் உனக்கு என் கையில சரண்டர் பண்ணிடு, வித் ஃபுல் நாலேஜ் ஆஃப் மீ, சும்மா இல்லை என்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு விட்டுடு. அப்போ வந்து உனக்கு என்ன ஆகுதுன்னா, உனக்கு அதுல வந்து without profit or without desire for profit, with no claims of proprietorship and free from lethargy and fight. ஸோ இப்போ என்ன ஆகுது, நீ வந்து எனக்கு சரணடைச்சிட்ட, அதுல வந்து உனக்கு வரக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் சரி, நான் பண்ணேன்ற அதிகார தத்துவம் சரி, சோர்வும் சரி, எதுவுமே வந்து உன்னை அடையாது, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ ஏற்கனவே இது வந்து அவருக்கு நமக்கு கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லியிருக்கார் இல்லையா? ஸோ எல்லா செயல்களையும் அவருக்கோசம் நம்ம வந்து சமர்ப்பணிக்கிறதுக்கும் தெரிஞ்சுக்கணும். அதனால அந்த இரட்டிப்பு தன்மையில இருந்து, பாவ புண்ணியத்துல இருந்து வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இப்ப நம்ம பிரம்ம சம்ஹிதைக்குள்ள போலாம். கிருஷ்ணா மாதாஜி, எந்த ரூபத்தில் என்றால் சேவை ரூபத்தில் சொல்றாரு மாதா, அது என்ன மாதாஜி அர்த்தம்? சேவை, பக்தி சேவை, நம்ம பண்றதெல்லாம் சேவை தானே மாதாஜி. இப்ப கடவுளுக்கு இப்ப நீங்க கைங்கரியம் பண்றீங்க, டெய்லி காலையில கோயிலுக்கு போறீங்க, துளசி மாலையை பறிச்சு மாலையா தொடுக்குறீங்க, அது ஒரு சேவை. கோயிலை சுத்தம் படுத்துறீங்க, கடவுளுக்கு தேவையான விஷயத்த எல்லாம் பண்றீங்க, அதே சேவை தான் மாதாஜி. அதுதான் டிவோஷனல் சர்வீஸ்ன்னு சொல்றாங்க. இல்ல மாதாஜி, எந்த அன்பு கலந்த பக்தி கிட்டுவது எந்த ரூபத்தில் என்றால் உன்னத சேவை, அந்த சேவை செய்ய அந்த ரூபத்துல பகவான் நமக்கு இப்ப சாண்டிங் பண்றதுல வந்து நம்ம ஃபுல் மைண்ட் கான்சென்ட்ரேட்டோட பண்ணணும், அது பக்தி. அப்புறம் கடவுளுக்கு பூ பறிச்சு, கடவுளுக்கு சமைக்கிறது, கடவுளுடைய துணியை கழுவுறது, வாஷ் பண்றது, கடவுளுடைய பொருட்களை வந்து நம்ம மெயின்டைன் பண்றது, எல்லாத்தையுமே வந்துதான் சேவைன்னு சொல்றோம். ஓகே. சோ இப்ப நோக்கத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இப்ப டிரான்ஸ்லேஷன் படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிக்கிறாங்களா கேளுங்க மாதாஜி, நான் படிக்கட்டுமா? பிரேமராணி மாதாஜி படிக்கிறீங்களா? நான் படிக்கட்டுமா? தூய பக்தி சேவையே ஒவ்வொரு உயிர் வாழியும் ஆற்ற வேண்டிய செயல். மற்ற செயல்கள் எல்லாம் புறம் சார்ந்த, அதாவது சரீரம் சார்ந்த செயல்கள். இந்த தர்மங்கள் அல்லது செயல்கள் பலதரப்படும். உருவமற்ற பிரம்மத்திடம்
கலப்பது கைவல்யம் என்னும் அஷ்டாங்க யோகா தர்மம். ஜடப்பொருள் சுகவாசம் ஞான யோகம் தர்மம். ஞானத்தையும் சௌக்கியத்தையும் சேர்ந்து பாவிப்பது. துறவரம் ஆகிய எல்லாவற்றையும் தவிர்த்தது. துறவரம் ஆகிய எல்லாவற்றையும் தவிர்த்து என்னை தூய உள்ளத்துடன் பக்தி செலுத்தி துதிப்பவன் மேன்மை அடைகிறான். என்னிடத்தில் வைத்த பிரத்யேக பக்தி நம்பிக்கை ஆகும். சொல்லிடுறீங்களா மத்தாஜி? படிக்கட்டுமா? ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா கடவுளை அடையணும்னா நமக்கு என்ன வேணும்னா கலங்கமற்ற கலப்படமற்ற பக்தி வேணும். அதுதான் ஒரு ஜீவாத்மாவுடைய நித்திய கடமை. ஓகேங்களா? என்ன வேலைன்னு பாத்தீங்கன்னா ஜீவாத்மாக்கு வந்து கடவுளுக்கு வந்து பக்தி பண்றதுதான் அவனுடைய செயல் வேலைன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? பட் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், வீட்டு வேலை ஆஃபீஸ் வேலை அதுதான் பெருசான்னு நினைச்சிட்டு இருக்கோம். பட் கலப்படமற்ற பக்தியும் அன்அலாய்ட் அண்ட் அன்இன்டரப்டட் டிவோஷனல் சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மித்த எல்லா வேலைகளும் வந்து பாத்தீங்கன்னா வெளிப்புற நிகழ்ச்சிக்கோசம் பண்ணிக்கிறது இல்லையா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா தர்மங்கள் பல வகைகள் பார்த்தோம் இல்லைங்களா? பக்தி தர்மம், தொழில் தர்மம், தனி மனித தர்மம். அதை விட்டு நம்ம எங்க பார்க்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ கடவுளை பிரம்மத்தை பற்றி வேறுபாடற்ற அறிவு பிரத்யேக இருப்பு நிலையை கைவல்யம் அப்படின்னு சொல்றாங்க. அவரை வந்து அடையணுன்றதை வந்து நம்ம கோலா வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கைவல்யான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து இங்க பாத்தீங்கன்னா சில தரப்பட்ட மனிதர்களை பத்தி சொல்றாங்க. அதாவது இந்த நாத்திகர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பௌதிக சுகத்துக்கோசம் வேலை செய்வாங்க. பௌதிக சுகத்துக்கோசம் வேலை செய்வாங்க. ஓகேங்களா? தன்னுடைய புலனு திருப்திக்கோசம் வேலை செய்வாங்க. அதே வந்து ஞான யோக தர்மத்துல இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா பொருள் இன்பத்தை நோக்கமாக கொண்ட நாத்திகர் பல அறிவை பல ஞான யோக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா தன்னுடைய ஞானத்தை வந்து அறிவு திறனை வந்து பெருக்கணும்னு சொல்லிட்டு பல வேதங்களை படிச்சு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? பட் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த யாகம் பண்ணனா எனக்கு இந்த நன்மை கிடைக்கும் அப்படி பண்றாங்க பாருங்க. அவங்க வந்து இந்த கேட்டகரியில வருவாங்க. ரெண்டாவது விதமான மனிதர்கள். மூணாவது பாருங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருன்னு பாத்தீங்கன்னா ஞான யோக தர்மர்கள். அதை பார்த்தோம். சாரி, கடைசியில இருக்க வந்து இந்த ரெண்டுமே இல்லாத ஒருத்தன் வந்து கடவுளை மாத்திரம் தூய அன்பு தொண்டால பண்ணுவான். தூய பக்தியுடன் எனக்கு சேவை பண்றவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பிடிக்கும்னு அப்படின்னு சொல்றாங்க. சோ அவன் நம்பிக்கையில் வேரூன்றி தூய பக்தியுடன் எனக்கு சேவை செய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அங்க வந்து பேசிக்கா இப்போ 3 விஷயங்கள் பார்த்தோம். நாத்திகர்கள் என்ன பண்ணுவாங்க, ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்றத பார்த்தோம். ஸோ இதுல வந்து பெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா பக்தி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த பக்திக்கு பண்ணணும்னா நமக்கு என்ன வேணும், அவர் மேல நம்பிக்கை வேணும். குருட்டுத்தனமான நம்பிக்கை இல்லை, அவர் மேல இருக்கக்கூடிய ஃபுல் நாலேஜ். நம்ம பகவத்கீதையில பார்த்தோம் இல்லைங்களா? அதுல வந்து ஃபுல் நாலேஜ், அவரை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அறிவு ஞானத்தால அவர் மேல நம்பிக்கை வைக்கணும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் இந்த பக்தியில என்கேஜ் பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம உடனடியே டாப் மோஸ்ட் நிலைக்கு போக மாட்டோம் இல்லையா? ஒரு வீட்டு படிக்கட்டு ஏறணும்னா முதல் படி, 2வது படி, அப்புறமா தான் லாஸ்ட் ஃபைனல் ஸ்டெப் ஏறி அந்த வீட்டுக்குள்ள போக முடியும். அது மாதிரி பக்தியில கூட பாத்தீங்கன்னா படிகள், நிலைகள் இருக்கு. அந்த நிலைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கை பேசிஸ்ல இருக்கு. அதாவது நிஷ்டா, அப்புறம் ருச்சி, ஆசக்தி அண்ட் பாவா. பாவா வந்து டாப் மோஸ்ட் ஸ்டேஜ்னு அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? ஸோ பக்தியில இருந்து எப்படி வந்து ஒரு மரம் வந்து திருதுப்புன்னு வர்றதில்லை. அது வந்து ஒரு விதை வந்து முளை வரணும். முளை வந்து ஒரு சின்ன செடி ஆகும். செடியை வந்து நம்ம பாதுகாப்பா வைக்கணும், வெளியெல்லாம் போட்டு. இல்லைன்னா ஆடு மாடு வந்து தலை சாப்பிட்டு அந்த செடியை கூட நாசம் பண்ணிடும். அதை பத்திரமா பார்த்துட்டு காவல் பண்ணி அதுக்கு அப்பப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றணும். நிறைய தண்ணி ஊற்றினா என்ன ஆகும், அந்த சின்ன செடிக்கு தண்ணினாலே கூட நிறைய தண்ணினாலே செத்து போயிடும் இல்லைங்களா? ஸோ அதை மாதிரி படிப்படியாக பண்ணி பண்ணி வந்துட்டே இருந்தால் அது என்ன ஆகும், ஒரு நாளைக்கு மரமாக இருந்து மரம் வந்து இலை, பழம் அதெல்லாம் கொடுக்கும் இல்லையா? ஸோ அந்த உயர்ந்த நிலை வந்து தான் பாவம், அந்த ஸ்டேஜ் இல்லை. நமக்கு நடுவில் தடைகள் இருக்கும், நம்மளால பண்ண முடியாம இருக்கும். இருந்தாலும் வந்து நம்ம பண்ணணும் இல்லைங்களா? சாது சங்கம் வச்சுக்கிட்டு நம்ம பண்ணணும். அப்ப வந்து சாத்தியமாகும் இந்த பக்தின்றதை, இந்த நிலைக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ கடவுள் வந்து இந்த இடத்துல வந்து இம்பார்ட்டன்ட் சொல்றாரு. இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா சில செயல்களின் நிலையான செயல்களால் இந்த உலகம் வாழ்கிறது. ஓகே, இந்த செயல்கள் எல்லாம் என்னை தியானித்தால் என்னை அவர் மேல வச்சிருக்க தியானத்துல வந்து நிரப்பணும்னு அப்படின்னு சொல்றாரு. வெறுமனே அவரை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம செய்யக்கூடாது. ஓகே, எந்த செயல்கள் செஞ்சாலும்
கடவுளுடைய மையமா வச்சுட்டு செய்யணும். அதுதான் கிருஷ்ண கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. அந்த செயல்களை செய்யும் குணத்தை அழித்து விடும், நீங்கள் என் சேவையின் இயல்புடையவர்களாக இருப்பீர்கள். ஏன் வந்து அப்படி சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒண்ணு செஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்பாடி இதை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணிப்போம், நம்ம மேலே நம்மள புகழாரம் சுட்டிப்போம் இல்லைங்களா? அப்ப என்ன ஆகும், நமக்குள்ள ஒரு கர்வம் வரும். நான் தான் சிறந்தவன், நான் தான் செவ்வனே செய்யறேன்ற ஒரு அகங்காரம் வரும் இல்லையா? அதனாலதான் வந்து அந்த குணத்தை அழித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றேன். என்ன செஞ்சாலும் எனக்கு வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். இது எப்போ வரும், பக்தியில் இருக்கிறவங்களுக்கு தான் இந்த வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா? இந்த பேராகிராஃப்ல பாத்தீங்கன்னா 3 விஷயத்த பத்தி சொல்றார். உடல், மனம் அண்ட் சமூகம். பாடி, மைண்ட் அண்ட் சொசைட்டி. ஸோ இந்த உடலுக்கு வந்து சில சேவைகள் நம்ம செய்வோம். என்ன, உடலை வந்து சுத்தம் செய்யறது, இந்த உடலுக்கு தேவையான ஆடைகளை போடுறது, ஸோ இதுக்கு மேக்கப் அதெல்லாம் பண்ணணும் இல்லையா? அதெல்லாம் பண்றது, இதெல்லாம் உடல் சம்பந்தப்பட்டது. இதுக்கு தேவையான ஆகாரம் கொடுக்கறது, இதை வந்து நல்லா மெயின்டைன் பண்ணிக்கிறது, இது உடல் தகுந்தது. ஓகேவா? ஸோ அதை பண்ண நம்ம வந்து சந்தோஷமா இருப்போம்னு சொல்லிட்டு நம்ம சில விஷயங்களை பண்றோம் இல்லையா? ஸோ அப்புறம் பாத்தீங்கன்னா மனசுக்கு தேவையான சில விஷயங்கள் நம்ம பண்றோம். அது என்னென்னு பாத்தீங்கன்னா, அதாவது சில விஷயத்த வந்து நம்ம யோசிப்போம், சிந்தனை இல்லையா? சிந்தனை சிலது வந்து அதை வந்து மறுபடியும் மறுபடியும் ஞாபகம் வரும். சில விஷயங்கள் வந்து உணர்வை தக்க வைத்துக் கொள்ளும். அப்புறம் இது மாதிரி எல்லாம் இருக்கும். இது எப்போ வருதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க, சகோதர தத்துவம் இருக்கும் இல்லையா? அப்போ அதுல வந்து அன்பு பரிமாற்றம் இருக்கும் இல்லையா? அப்புறம் வந்து சில ஃபங்க்ஷனுக்கு போவோம் இல்லையா? சொசைட்டில வந்து ஒரு கல்யாணம், ஒரு தொட்டில் போடுறது, அந்த மாதிரி விசேஷத்துக்கு எல்லாம் போவோம் இல்லைங்களா? ஸோ அப்போ வந்து என்ன ஆகுது, இந்த மனசுல வந்து நிறைய விஷயங்கள் வந்து வருது, இந்த மனசுல வந்து சந்தோஷம் வருது. அதே இன்னும் சில விஷயங்கள் சொல்றாங்க. சொசைட்டி, சமூகம் சொன்னேன் இல்லைங்களா? சமூகத்துக்கோசம் சில பேர் பாத்தீங்கன்னா, நிறைய மக்கள் நலனுக்கோசம் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, கிணத்தை வெட்டுவாங்க இல்லையா? இன்னும் வந்து சில பேர் பாத்தீங்கன்னா, இந்த உறவுகள் மேம்படணும்னு சொல்லிட்டு சில உறவுகள் மேற்படுறதுக்கோசம் சில மீட்டிங் மாதிரி வைப்பாங்க, கெட் டுகெதர் எல்லாம் வச்சுப்பாங்க. இப்ப நம்ம நார்மலா பாக்குறது என்னன்னா, ஒரு அபார்ட்மெண்ட்குள்ளேயே இருப்பாங்க, அவங்களுக்குள்ள ஒரு கெட் டுகெதர் வச்சுப்பாங்க, அது விருந்தோம்பல். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சில பேர் எல்லாம் வந்து இந்த ப்ளூ கிராஸ் சொசைட்டி, அப்புறம் வந்து அநாத ஆசிரமம், இதெல்லாம் வந்து சொசைட்டிக்கு சம்பந்தப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஸோ நம்ம இப்ப பார்த்தது 3 விஷயம். மனம், உடல், மனம், சமூகத்துக்கு சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து செய்யறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாருன்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல வந்து நம்ம 3 வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கணும். கர்ம காண்டர்கள். ஓகே, கர்ம காண்டர்கள். ஓகே, கர்ம யோகிகள். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஞான பக்தி யோகிகள். எங்க இருக்காங்க? சரி, அது பாத்துக்கலாம். சோ கர்ம காண்டர்கள்லாம் யார்? ஓகேவா? கர்ம காண்டர்கள் வந்து தன்னுடைய நான் சம்பாதிக்கிறேன், நான் அனுபவிக்கிறேன். ஓகேங்களா? தன்னுடைய புலன் திருப்தி கோசம் வந்து வாழ்றவன் வந்துதான் கர்ம காண்டர்கள். இது தப்பா தவறான ஒரு வாதம் வரும் இல்லைங்களா? சோ அவன் கஷ்டப்படுறான், அவன் சந்தோஷமா அனுபவிக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லலாம். அது வந்து பகவத்கீதை அறியாமையிலே இருக்கும்போது சொல்லணும். இப்ப பாத்தீங்கன்னா அது ஏன் தவறுன்னு, இந்த உலகத்தை எல்லாத்தையும் சிருஷ்டி பண்ணவர் பகவான் கிருஷ்ணர் இல்லையா? நம்ம சாப்பிட்ற தானியம் வந்து நான் வேலைக்கு போனேன், சம்பாரிச்சேன், போய் அரிசி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லலாம். பட் அந்த தானியத்தை வந்து யாரு உற்பத்தி பண்ணது? யக்ன புருஷா இல்லையா? கடவுளுடைய அனுகிரகம் இல்லாம மழை வராது, மழை வராம அந்த தானியங்கள் முளைக்காது இல்லையா? சோ எல்லாத்துக்கும் காரண கர்த்தா யாருன்னு பாத்தீங்கன்னா பகவான் கிருஷ்ணர். அவருக்கு கொடுக்காம ஒருத்தன் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தா அவன் திருடன், அவன் பாவத்தை சாப்பிட்றான். அப்படியேப்பட்டவங்கள என்ன சொல்றாங்கன்னா கர்ம காண்டர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொல்லுது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இந்த செயல்களுக்கு பக்திய அடைக்கப்படுது. ஒரு நிமிஷம். மேலும் இந்த செயல்கள் பக்தியை அடைவதற்கான நமது முயற்சிக்கு உகந்ததாக இருக்கும்போது அவை ஞான பக்தி யோகம் அப்படின்னு சொல்றாங்க. சரிப்பா, இத செய்யறேன், அது வந்து அந்த பயிற்சியிலே வந்து நான் என்ன பண்றேன், ஒரு முயற்சி பண்றேன். யாரை தெரிஞ்சுக்கிறதுக்கு? பகவானை தெரிஞ்சுக்கிறதுக்கா? அப்ப அந்த விஷயத்த என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஞான யோகா, இல்ல ஞான பக்தி யோகான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? ஞான யோகா. ஓகே, ஞான யோகான்னா கடவுளை பத்தி தெரிஞ்சுக்கிறதா ஞான யோகா. இது ரெண்டையும் சேர்த்த ஞான பக்த யோகான்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எது பெஸ்ட்? பக்தி இருக்கிறது தான் வந்து பெஸ்ட். ஸோ பக்தியில வந்து பாத்தீங்கன்னா எது சிறந்த பக்தி? ப்ராப்பர் பக்தின்னு ஒண்ணு இருக்கு.
இந்த வேர்டு இம்பார்ட்டன்ட் வேர்டு மாதாஜி. தூய வழிபாட்டின் கொள்கையால் வகைப்படுத்தப்படும் செயல்பாட்டுகள் மட்டுமே பக்தி முறை. சோ இங்க வந்து வேற வேற முறைகள் பார்த்தோம். அதுல வந்து எது சிறந்தது, எது பெஸ்ட்னு பாத்தீங்கன்னா பக்தி முறை. அந்த பக்தி எப்படி இருக்கணும்? தூய வழிபாட்டின் கொள்கைகளை கொண்டு இருந்தாதான் வந்து அது வந்து தூய பக்தின் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இதுதான் பெஸ்ட். அப்புறம் இதுதான் வந்து பக்தி ப்ராப்பர்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு ஜீவாத்மா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், தன்னுடைய செயல்கள் எல்லாம் செஞ்சுட்டு இந்த பூ உலகத்துல வாழ்ந்துட்டே இருந்துச்சுன்னா அவன் கண்டிப்பா இறுதி நோக்கியத்தை வந்து அடையிறான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுக்கு வந்து ஈஷா உபநிஷத்துல வந்து ஒரு ஸ்லோகம் இருக்கு. இதை படிக்க. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ईशावास्यम इदं सावम यत् किंचित् जगत्यां जगत् तेने त्यक्तेने बुद्धिदा मा कृतगस्य स्वित्तनम्। ஹரே கிருஷ்ணா. மாதிரி வருது இல்ல, இது இதே ஈஷா ஸ்லோகம். உபநிஷத் மாதாஜி. ஈஷா வாஸ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யம் ஜகத் தேனே தெக்வேன புஞ்சித்த கஷ்யஸ்வித் தனாம். சோ யார் ஒருத்தன் வந்து இந்த மேல சொல்லி இருக்கிற விஷயத்த எல்லாம் ஃபாலோ பண்ணி பக்தி பண்ணிட்டு வரானோ அவன் தான் கரெக்டானவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். நம்ம பக்திக்கு எதெல்லாம் தேவையோ அதை வச்சுக்கணும். பக்திக்கு உகந்தது அல்லாததை வந்து நம்ம விட்டுணும் அப்படின்னு சொல்றார் இல்லையா? ஈவன் பகவத்கீதையில என்ன சொல்றாரு? உன் சிந்தனை எனக்கு மேல வை, மத்கர்ம உன் செயல்களை எனக்கோசம் செய்யின்னு சொல்றாரு இல்லையா? அது மாதிரி செஞ்சுட்டு வந்தா நம்ம வந்து எங்க போவோம்? கடவுளுடைய லோகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்திலே இருந்துட்டு கூட இந்த செயல்களை வந்து இந்த கூற்றுப்படி செஞ்சுட்டு வந்தா கடவுள்கிட்ட வந்து போலாம் அப்படின்றத இதுதான் வந்து உண்மையா நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? சோ எந்த சேவைனா அதுல வந்து கிருஷ்ணரை வச்சு செஞ்சேன்னா அதுதான் வந்து உண்மையான சேவை. ஓகே, பக்தி சேவைன்றது சொல்றாங்க. ஓகே. சோ இது மாதிரி எல்லாம் பண்ணிட்டு வந்தா எனக்கு என்ன லாபம்னா, நான் வந்து இந்த பௌதீக உலகத்துக்குள்ள வந்து பிணைஞ்சு இருக்க மாட்டேன், என்டாங்கிள் ஆக மாட்டேன். இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டேன்னு வச்சுக்கோங்க, பற்றுதலோட செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒண்ணும் இல்லை, நம்ம பக்கத்து வீட்டுக்கு ஏதோ ஒண்ணு செஞ்சோம், பற்றுதலோட செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நாளைக்கு வந்து என்ன ஆகும்? மனசு வந்து வலிக்கும். பாரு, நான் உங்களுக்கு இதெல்லாம் பண்ணேன், நான் ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது எனக்கு வந்து ஆறுதலா கூட பேச முடியலன்னு ஒரு பற்றுதல் ஏக்கம் வரும். ஆமாவா இல்லையா? ஆமா மாதாஜி. இல்ல, அதே அந்த பற்றுதல் இல்லாம பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், அப்ப வந்து நமக்கு என்ன ஆகுது? நம்ம வந்து விரக்தி ஆக மாட்டோம் இல்லைங்களா? நம்ம ஏமாற மாட்டோம். என்ன நடக்குதோ இல்லையோ நம்ம வந்து மனசளவுல வந்து ஏமாற மாட்டோம். அதனாலதான் கிருஷ்ணர் என்ன சொல்றாரு? என்ன செஞ்சாலும் நீ வந்து கிருஷ்ண உணர்வோட செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே. சோ இங்க வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்டு சொல்றாரு மாதாஜி, கவுன தர்மான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, கவுன தர்மான்னு சொல்லிட்டு சொல்றாரு. சோ இதுக்கு வந்து இந்த உலகத்துல இருந்துட்டு என்ன மாதிரி வேலை செஞ்சாலும் அப்ப வந்து நீ 2 விஷயத்த ஃபாலோ பண்ணு. அதாவது பலன் மேல பற்றுதல் வச்சிடாத. செயல்கள் பலனை வந்து யாருக்கு திறந்துடு? கிருஷ்ணருக்கு திறந்துடு. அப்புறம் நீ என்ன பண்ணு? கிருஷ்ணரின் தயவு தான் நமக்கு பிரசாதம் இல்லையா? கிருஷ்ணரோட இது மாதிரி பண்ணிட்டு வந்தா நமக்கு என்ன ஆகுது? ஆட்டோமேட்டிக்கா கிருஷ்ணருடைய மர்சி நமக்கு கிடைக்கும். அப்ப என்ன ஆகும்? நமக்கு வந்து வாழ்க்கையுடைய மாற்றம் நடக்கும், நமக்குள்ள இருக்கிற அஜ்ஞானம் போகும், அவருடைய கருணையால நமக்கு வந்து நம்ம இருதயத்துல வந்து ஞானம் வருது. சோ அப்ப செயல் பண்ணா நமக்கு எந்த ஒரு கேடும் வராதுன்னு அப்படின்னு சொல்றாரு. இதெல்லாம் வந்து யாருக்கு சொல்றாரு? பிரம்மாவுக்கு சொல்றாரு. ஓகேவா? சோ இந்த ஞாபகத்தை கடவுளை வழிபட்டு இந்த முறையில இப்ப சொன்னாரு இல்லையா, இந்த முறையில வந்து நீ கடவுளை என் மேல தியானம் பண்ணிட்டு உனது கடமைகளை, உலக கடமைகளை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போதனை பண்றார். இது பிரம்மாவுக்கு மாத்திரம் இல்ல, இது நமக்கு கூட. ஓகேங்களா? சோ இப்ப வந்து பிரம்மாவுக்கு வந்து தன்னுடைய இதயத்துல வந்து இந்த படைப்பும் ஆசை வந்து தோணுச்சு. ஏன்னா அவர் பண்ணணும். யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது? கிருஷ்ணர் சொன்னார் இல்லையா? சோ ஆக்கப்பூர்வமான ஆசையை பரம இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதற்காக தியானத்துடன் இணைந்து பயிற்சி செய்தால் அது ஒரு துணை ஆன்மீக செயலாகும். சோ இந்த தர்மத்தை என்ன சொல்றாங்க? கவுன தர்மம். இப்போ நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க மாதாஜி, கோயில் சேவை இதெல்லாம் பண்ணா இதுல வரும் இல்லைங்களா? அப்ப வந்து நம்ம கிருஷ்ண உணர்வோட இருக்கும் இல்லைங்களா? சோ இப்ப கிருஷ்ணருடைய கட்டளைய வந்து இவர் பிரம்மா ஏத்துக்கிட்டு அதன்படி
தன்னுடைய படைக்கும் தொழிலை வந்து செய்யறார். ஸோ கிருஷ்ணர் இப்ப என்ன சொன்னாரு, பாருப்பா நீ படைக்கக்கூடிய இந்த அண்டத்தை வந்து நானே சிருஷ்டி பண்ணிருக்கேன். நமக்கு தெரியும் இல்லைங்களா, புருஷ அவதாரத்துல காரணத்துக்கு சாயி விஷ்ணு இருந்து அண்டங்கள் வருது. அண்டங்களுக்குள்ள வந்து கர்ப்போகத சாயி விஷ்ணு இருக்காரு. அங்க உள்ள இருக்கிற ஜீவராசிக்குள்ள வந்து க்ஷீரோதக சாயி விஷ்ணு இருக்கார். அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாத்தையும் அவர் வந்து தன்னுடைய பார்வையினால வந்து சிருஷ்டிக்கிறாருன்றதை பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இது மாதிரி ஒருத்தன் பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், கடைசியில அவன் வந்து கிருஷ்ணரை வந்து அடைவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேங்களா. ஸோ கிருஷ்ணரை தவிர மற்ற பொருள்கள் மீதான தன்னிச்சையான வெறுப்பு ஆன்மீக பக்தியின் பாவ கணிசமான பொருளை அவர் அடையும் போது வெளிப்படும் ஒரு ஜீவாவின் விஷயத்தில் அத்தகைய அறிவுறுத்தலுக்கு எந்த சந்தர்ப்பமும் இல்லை. அவன் கிருஷ்ண கான்சியஸோட செஞ்சா அவனுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லை, அட்வைஸ் தேவையும் இல்லைன்றத இங்க சொல்றார். ஓகேங்களா. ஸோ அதுக்கு அடுத்தது கடைசி ஸ்லோகம் 62. யாராவது படிக்கிறீங்களான்னு பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. படிக்கிறாங்களா? நான் படிக்கட்டுமா மாதாஜி? படியம்மா. அகம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகம் கி விஸ்வஸ்ய சராசரஸ்ய பீஜம் பிரதானம் பிரகிருதி புமாம்ச. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாயா ஹிதம் தேஜ இதம் விபர்ஷி விதே விதேஹி வம் அதோ ஜகந்தி. மாயா ஹிதம் தேஜ இதம் விபர்ஷி விதே விதேஹி வம் அதோ ஜகந்தி. ஹரே கிருஷ்ணா. அகம் ஹி விஸ்வஸ்ய சராச்சரஸ்ய. ஸோ இங்க என்ன சொல்றாரு, நான் தான் எல்லாத்துக்கும் காரணம். அகம் நான் எல்லாத்துக்கும், இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய விஸ்வசியன்னு இந்த ஜகத்துல இருக்கக்கூடிய சரா அச்சரா அசைவன அசையாதவ எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் ஓகே, அப்புறம் பாத்தீங்கன்னா பீஜம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அகம் பீஜ பிரதாமேகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்றோம் இல்லைங்களா. அவர் தான் வந்து விதை கொடுக்கக்கூடிய தந்தைன்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஸோ அவர் தான் வந்து சீட் கிவிங் ஃபாதர். ஸோ எல்லாமே அவர்கிட்ட இருந்து தான் வந்ததுன்றது நமக்கு தெரியும். அதுவும் நம்ம வந்து பகவத்கீதையில படிச்சிருக்கோம் இல்லையா. அதாவது சர்வ யோனேஷு கௌந்தேய மூர்த்தைக சம்பவாந்தி யாக தாசாம் பிரம்ம மகத் யோனிர் அகம்பீஜ பிரதாபிதக. அகம்பீஜ பிரதாபிதகன் அப்படின்னு சொல்றார். நான் தான் விதை அளிக்கக்கூடிய தந்தையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கார். அதுல வந்து நமக்கு வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இங்கேயும் அதை தான் சொல்லியிருக்காரு. அசைவனை அசையாதவனை எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு, நான் தான் வந்து விதையா இருக்கிறேன். ஸோ அது மாத்திரம் இல்லாம அவர் எப்படி இருக்காருன்னு பாருங்க, இதுக்கு எல்லாத்துலயும் வந்து நான் பிரதானமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா. அந்த மேட்டர் நானா இருக்கிறேன், பிரகிருத்தியாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. பூமாம்சா அதாவது புருஷனாவும் நான் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 2வது லைன்ல சொல்றாரு. 3வது வரியில என்ன சொல்றாரு, மாயா இதம் தேஜ இதம் பீபரஷி. சோ பிரம்மதேவருக்கு ஒரு தேஜஸ் இருக்கு, அவரை சுத்தி ஒரு தேஜஸ் இருக்கு. அது தேஜஸ் யார்கிட்ட இருந்து வந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா என் கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றார். ஓகேவா. நீ உனக்குள்ள இருக்க தேஜஸ் அந்த எனர்ஜி இருக்கு இல்லையா, அது கூட என்கிட்ட தான் வந்துச்சு. விதி விதேகி துவம் அதோ ஜெகந்தி. விதின்னு இங்க யாரை குறிக்குதுன்னு பாத்தீங்கன்னா பிரம்மாக்கு ஒரு பெயர் வந்து விதி. ஓகேவா. சோ அவங்களுடைய மனைவி பேர் என்ன, சரஸ்வதி இல்லையா. சோ அதனால விதி யதான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பேர், இவர் பேரு விதி. அவருக்கு வந்து விதி விது விது யதா, சரஸ்வதிக்கு இன்னொரு பேர். ஓகேங்களா. சோ இன்னி வந்து உன்னுடைய செயலான இந்த ஜகத்தக்கூடிய படைக்கும் கொழில வந்து நீ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா. சோ இந்த ஜகத்துல வந்து நீ வந்து படைக்கக்கூடிய தொழிலை வந்து நீ கரெக்டா பண்ணுன்னு சொல்லிட்டு பிரம்மாவுக்கு வந்து கிருஷ்ணர் சொல்றார். இதுதான் இந்த ஸ்லோகத்துடைய பொருள். சோ மாதாஜி பர்பட்டு தமிழ்ல வாசிங்க மாதாஜி. வாசிங்க. ஓ பிரம்மனே கேள், நானே விதை. இந்த உலகில் உள்ள உயிருள்ள மாதாஜி பர்பட்டு தானே வாசிக்கிறீங்க? ஆமா, கீழே இருக்குல்ல தெளிவுரையா. ம் சில சிந்தனையாளர்கள் அருவமான பிரம்மமே இறுதி இருப்பு என்று கூறுகின்றார்கள்.
விவாதத்தினால் இது மாறுபட்டதாக தெரிகிறது. உலகமே மாயை என்றும் பிரம்மம் என்றும் சிலர் கூறுகின்றனர். எல்லாமே ஜீவனின் மாயை என்கின்றனர். தெய்வீகம் பரமான இருப்பு என்றும் இதர இருப்புகளான சித் மற்றும் அசித் கொள்கையில் ஒன்றே என்று கூறுபவரும் உண்டு. சில சமயம் அத்வைத துவைத சித்தாந்தங்கள் மெய்ப்பொருளாக காணப்படுகின்றன. மேற்படி ஹேஷியங்கள் அல்லது உள்ளத்தளவு யூகங்கள் வேதத்திலிருந்து எழுந்தவை. எல்லா நிலைகளுக்கும் நிலைத்த உண்மை என்பது ஒன்று இல்லாவிட்டாலும் ஏதோ ஒரு உண்மை இருக்கத்தான் செய்கிறது. சாங்கிய, பாதஞ்சல, நியாய, வைசேஷிக என் பூர்வம் இமாம்சத்தையே கூட ஒதுக்கி விடுவோம். இவையாவும் வேதமற்ற ஹேஷியங்கள். இந்த எல்லா மனதளவு யூகங்களை விட்டுவிட்டு அசிந்திய பேத என்ற கோட்பாட்டை கையாள வேண்டும். ஜீவன்கள் அசையும் உலகத்திலும் ஜடப்பொருள் ஜட உலகத்திலும் என்பது அடிப்படை தத்துவம். என் பரதத்துவம் ஜீவன்களிலும் என் அபராதத்துவம் பராதத்துவம் ஜீவன்கள்ல அபராதத்துவம் இந்த அதிசய உலகிலும் அடங்கியிருக்கிறது. நான் காரணங்களுக்கு எல்லாம் காரணம். நான் அனைத்தையும் என் முழு சக்தியால் கட்டுப்படுத்துகிறேன். நான் விளிம்பு ஜட சக்தியிலிருந்து மாறுபட்டவன் அல்லன். இந்த சக்திகளால் பிரதானம், பிரகிருதி, புருஷம் தோன்றியிருக்கிறது. நானே இந்த மன்றும், நானே இந்த மூன்றும், நானே இந்த பிரதானம், பிரகிருதி, புருஷம் மூணுமே நான் இந்த ஆனா இந்த மூன்றிலிருந்து மாறுபட்டவன். தூய பக்தி வாயிலாக கிருஷ்ண பக்தியை கை கொள்ளுங்கள். ஜீவன், ஜடம், கிருஷ்ணர் இந்த மூன்றுக்குமாக உறவில் உருவத்தையும் அருவத்தையும் அறியவும். இதுவே பிரம்ம சம்பிரதாயத்துக்கு நான் விடுக்கும் செய்தி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து யாரை பத்தி சொல்றாங்கன்னா அத்வைத தத்துவ பத்தி சொல்றாங்க. சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னு பாத்தீங்கன்னா பிரம்மா தான் வந்து அல்டிமேட்னு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. அது வந்து அவங்கவுங்களுடைய யூகத்தால அவங்க நினைச்சுக்கிறாங்க. பட் அது வந்து உண்மை இல்லை இல்லையா? ஸோ அது எதனால அப்படி இருக்காங்கன்னா அவங்க மாயைக்குள்ள இருக்கிறாங்க. மாயை வந்து பாத்தீங்கன்னா அவங்களை அந்த லிமிடேஷன் ஆஃப் திங்கிங்ல வச்சிருக்கு. அந்த மாயக்கிட்ட இருந்து வெளியே வரும்போது தான் நமக்கு வந்து சில விஷயங்கள் வந்து புரியும். பிரம்மனும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜீவன். அவரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாள் அழியப்படுவார். எப்போ இந்த அண்டங்கள் அழியுதோ அப்போ வந்து அவரும் வந்து அழிக்க போறாரு. அது வந்து ஒரு போஸ்ட். அவர் இல்லைன்னா இன்னொருத்தர் இருப்பாங்க இல்லையா? இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஆவரேஜா இந்த இந்தியன் பீப்புள்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு 64 வயசுன்னு அப்படின்னு சொல்றோம். அதே வந்து ஒரு நெருப்பு பூச்சி இருக்குல்ல மாதாஜி, அந்த நெருப்புல போய் ஒரு அது என்ன சொல்லுவோம் மாதாஜி? நெருப்புல போய் இருக்கிற இடத்துக்கு போகும், அப்புறம் வந்து செத்துடும்னு சொல்லுவோம் இல்லையா? விட்டில் பூச்சி மாதாஜி. விட்டில் பூச்சி. அதனோட ஆயுட்காலம் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப குறைவா இருக்கும். நமக்கு வந்து வருஷ கணக்குல சொல்றோம், அதுக்கு வந்து மணி கணக்குல சொல்றோம். சோ அப்ப வந்து அற்பமா தெரியும் நமக்கு. அது நம்ம வந்து தேவதேவர்களுக்கு அற்பமா தெரியும் இல்லைங்களா? பட் எல்லாரும் ஒரு நாள் வந்து மரணம் வரப்போகுது. ஸோ அவரும் வந்து லிமிட்டெட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்காம சில பேர் என்ன சொல்றாங்கன்னா ஃபைனல் வந்து நானும் கடவுள், நீயும் கடவுள், எல்லாரும் வந்து கடவுள் ஜோதியில வந்து மர்ஜ் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இம்பர்சனலிஸ்ட் அவங்க தான் வந்து அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் இங்க வந்து சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ அது அந்த அத்வைத பிலாசபி தப்பு. ஓகேங்களா? ஸோ அப்புறம் இந்த உலகமே பார்த்தீங்கன்னா இந்த ஃபினாமினல் வேர்ல்டு நம்ம இருக்கிற உலகம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் பார்த்தோம். இது எல்லாமே வந்து மேலோகத்தினுடைய பிரதிபலம், ஷேடோ, அங்க இருக்கக்கூடிய ஷேடோ தான் இதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு. பட் இந்த ஜீவா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வரையும் எல்லாம் தெரிஞ்சிருக்கு. எப்ப இந்த பிரகிருதிக்குள்ளேயே இந்த உலகத்துக்கு வந்துச்சு அப்ப என்ன ஆகுது? மாயையால கவரப்படுது. ஸோ அப்ப வந்து அறியாமலே இருக்குன்றத அவன் புரிஞ்சுக்க மாட்டேன்றான். ஸோ அப்போ வந்து பக்தர்களோட சங்கம் வரும்போது அதை தெரிஞ்சுக்கிறான். ஓகேங்களா? ஸோ ஒவ்வொருத்தவங்க அப்போ வந்து கடவுளை வந்து ஒவ்வொரு மாதிரி நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஓகே, சம்திங் தட் காட் இஸ் எவிடென்ட்லி எ செப்பரேட் என்டிட்டி. கடவுள் வந்து ஒரு செப்பரேட்டு, ஒரு தனியான ஒரு ஆத்மான்னு அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து பாத்தீங்கன்னா வேற மாதிரி எடுத்துக்கிறாங்க. ஸோ ஒவ்வொருத்தருடைய புரிதல் வந்து வேற மாதிரி இருக்கு. பட் இங்க வந்து எல்லாரும் என்ன தெரிஞ்சுக்கணும்னு, ஒருத்தன் வந்து வைஷ்ணவ தத்துவத்தை வந்து கரெக்டா புரிஞ்சிருக்கான்னு, சித், அச்சித், ஈஸ்வரா இந்த மூணுமே பரமாத்மா கிட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படி புரிஞ்சுக்கிறவன் தான் வந்து கரெக்டா வந்து அந்த வைஷ்ணவ தத்துவத்தை புரிஞ்சிட்டு இருக்கான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு தெரியும் இல்லைங்களா? அசைவனும் சரி அசைவனும் சரி எல்லாமே பகவானாலதான் படைக்கப்பட்டது. அதை படைச்சாரு மாத்திரம் இல்லை, அது எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்றவரா ஈஸ்வரரா அவர் தான் இருக்கிறாரு. ஸோ இந்த பிலாசபி நம்ம மைண்ட்ல கிளியரா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வைஷ்ணவ தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டோன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுதான் உண்மையான
உண்மை, அப்சல்யூட் ட்ரூத். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது வந்து இந்த சில வேதங்கள்ல வந்து என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கவங்க ஒவ்வொன்றா யூகிச்சுப்பாங்க இல்லையா? அதுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஆன்டி வேதிக் ஸ்பெகுலேஷன். வேதங்களுக்கு புறம்பாக சில பேர் சொல்லுவாங்க. அதாவது சாங்கிய, பதாஞ்சலி, நியாய, வைஷிஷி வைசேஷிகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா பூர்வ மீமாம்சா, விச் ஆர் ஃபாண்ட் ஆஃப் எக்ஸ்க்ளூசிவ் ஃப்ரூட்டிட்டி ஆக்டிவிட்டி இன் கன்ஃபார்மிட்டி. இவங்களோட இதெல்லாம் என்ன பார்த்தீங்கன்னா, சில பேர் எல்லாம் வந்து தனக்கு வந்து இது கிடைக்கணும்னு சொல்லிட்டு சத்யநாராயண விரதம் பண்ணுவாங்க இல்லையா? இது நிறைய இப்போ வந்து நடக்குது இல்லையா? சத்யநாராயண பூஜை பௌர்ணமி அன்னைக்கு பண்ணா வந்து எனக்கு இந்த பலன் கிடைக்கும், குழந்தை கிடைக்கும், கல்யாணம் ஆகும், அப்படிலாம் பண்ணி பலன் நோக்கு செய்யறவங்க, செயல்களை செய்யறவங்க வந்து இந்த ஒரு பிரமாணத்தை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் விட்டுட்டு கடவுள் என்ன சொன்னாரு? சர்வதர்மான் பரித்தேஜம் மாமேக்கம் சரணம் ரஜ அப்படி சொன்னார் இல்லையா? அதுக்கு வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இங்க வந்து சித் அச்சித்ன்னு சொன்னோம் இல்லைங்களா? பரா அபரா சக்தின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பகவத்கீதையில டாக்குமெண்டேஷன் இருக்கு. அபரேயம் இதஸ்வன்யம் பிரகிருதிம் வித்திமே பரம் ஜீவபூதாம் மகாபாகோ யாயேதம் தாரயதே ஜெகத். ஸோ இங்க இருக்கக்கூடிய அபராசக்தி, ஓகேவா? தாழ்த்தப்பட்ட எனர்ஜி, அப்புறம் வந்து பரா உயர்த்த சுப்பீரியர் எனர்ஜி, இது எல்லாமே யார்கிட்ட இருந்து வந்துச்சு? எல்லாமே என்கிட்ட இருந்து தான் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகேவா? ஸோ இது மாத்திரம் இல்ல, ஸோ அபராசக்தின்னா என்னென்ன? இந்த ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்றெல்லாம் இருக்கு இல்லையா? அது கூட அப்பரே சரி பேசல வந்துருக்கு, ஒரு நிமிஷம். பூமிர் அப்போ நலவாயு காம காம் மனோ புத்திர் ஏவச்ச அகங்கார இத்தியம்மே பின்ன பிரகிருதி அஷ்டதா அஸ் அஷ்டதா அஷ்டாதா. ஸோ நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசம், மனம், புத்தி, அகங்காரம் எல்லாமே எங்கிருந்து வந்துச்சு? என்னுடைய பிரிக்கப்பட்ட ஜடசக்தி, மை செப்பரேட்டட் மெட்டீரியல் எனர்ஜின்னு அவரே சொல்லியிருக்கார் இல்லையா? சித் அச்சித்துன்னு சொல்லலையா? அதுதான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அப்போ வந்து நம்ம மனசை வந்து தெளிவா புரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ இது எதுவுமே அவர் இல்லாம இல்லைன்றத. ஓகே. ஸோ அதனால எந்த அகங்காரம் நமக்கு வரக்கூடாது. ஏதத் யோனினி பூதானி சர்வாணிதி உபதாரய அகம் கிருஸ் கிருத் கிருஸ் கிருஷ்ணஸ்ய ஜகதக பிரபவ பிரளயஸ்ததா. ஸோ இங்க என்ன சொல்றாரு? ஆல் கிரியேட்டட் பீவிங் ஹேவ் their source into this two nature of all that is material and that is spiritual in this world, known for certain that I am both the origin. இங்க என்ன சொன்னாரு? அந்த போன ஸ்லோகத்துல சொன்ன இல்லைங்களா? அபராசக்தி, அதுவும் சரி என்கிட்ட இருந்தா வந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஜீவன்களை பத்தி சொல்றாரு இல்லையா? இந்த ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி கூட பாத்தீங்கன்னா எங்க இருந்து வந்துச்சு? என்கிட்ட தான் வந்துச்சு. ரெண்டுமே வந்து என்கிட்ட தான். ஐ எம் போத் த ஆரிஜின் அண்ட் டிசொல்யூஷன். நான் தான் இதை வந்து ரெண்டையுமே வந்து படைக்கிறேன், அழிக்கவும் நான் தான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரே சொல்றார். ஸோ இதுல நமக்கு எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாதுன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே. நாத்திகர்கள் மாதிரி இருக்கக்கூடாது. ஓகே. ஸோ வைஷ்ணவ தத்துவத்தை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கணும். அவர் தான் வந்து சக்திமான். நேற்று பார்த்தோம் இல்லைங்களா ஒரு 7 பாயிண்ட், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே. அவர் தான் சக்திமானா இருக்காரு. அப்புறம் வந்து அகில ரசாமிருத சிந்துவா இருக்காரு, பரமாத்ம தத்துவமாவா இருக்கிறாருன்றத பார்த்தோம். அதை மனசுல நம்ம வச்சுக்கிட்டு நம்ம பக்தி பண்ண தெரிஞ்சுக்கணும். ஓகே. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அச்சிந்த பேத அபேத தத்துவம். ஸோ நான் வந்து ஜீவாத்மா. ஸோ என்னோட பண்பு என்ன? நானும் வந்து கிருஷ்ணர் கிட்ட இருந்து வந்ததுனால குவாலிட்டியில வந்து சேமா இருக்கேன். பட் என்ன என்ன சொல்றது, குவாலிட்டியில வந்து சேமா இருக்கேன், பட் குவான்டிட்டியில வந்து டிஃபரா இருக்கேன். அதாவது அளவுல வந்து வேறுபட்டு இருக்கேன், தன்மையில வந்து கடவுள் மாதிரி தான் இருக்கேன். கரெக்டா மாதாஜி நான் சொல்றது? அணு நம்மளாம் அணு, அவரு விபு மாதா. இல்ல நான் அது அது கரெக்ட் மாதாஜி. நான் சொல்ற தமிழ் வார்த்தை கரெக்டான்னு சொல்லிட்டு, குவாலிட்டியில நம்ம அவரை மாதிரி தான் இருக்கோம், குவான்டிட்டியில வந்து டிஃபரெண்டா இருக்கும். ஓகேங்களா? அதுதான் வந்து அச்சிந்த அபேத தத்துவ சைத்தன்ய மகாபிரபு நமக்கு கொடுத்தாரு இல்லையா?
கிருஷ்ணர் என்ன சொன்னாரு? சரணாகதின்னு அப்படின்னு சொன்னார். இவர் வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு கிருஷ்ண பிரேமையை கொடுத்தார் இல்லையா? சோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஆத்மாக்களாகிய நாம புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுட்டு அவர் தான் எல்லாத்துக்கும் வந்து காரணமா இருக்காரு. சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அவர் 3 விதமான எனர்ஜிஸ் இருக்கு. யார் சொல்றீங்க? 3 டைப்ஸ் ஆஃப் எனர்ஜி. மாதாஜி. புரியல புரியல மாதாஜி. இன்டர்னல் இன்டர்னல் எனர்ஜி, ஆ அது பகிரங்க சக்தி, அது மார்ஜினல், அந்தரங்க சக்தி, தடசக்தி, கடசக்தி. தடசக்தி இல்லையா? சோ இன்டர்னல் எனர்ஜி, மார்ஜினல் எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி. சோ இவர் இதெல்லாம் எப்படி படைக்கிறாருன்னா தன்னுடைய சக்தியை வச்சுதான் வந்து படைக்கிறாரு. நமக்கு தெரியும் இன்டர்னல் பொட்டன்சி யாரை குறிக்குது? ராதா ராணியை குறிக்குது இல்லையா? சோ அவருடைய சக்தியை வச்சுட்டு நம்ம குறிக்கிறோம். நம்மளாம் ஜீவாத்மா மார்ஜினல் எனர்ஜியில வரும், தடஸ்த சக்தியில வரும் இல்லையா? சோ அது இல்லாம அவர் என்ன சொல்றாரு? நான் தான் எல்லாத்துலயும் பிரதானமாவும் இருக்கிறேன், இந்த மேட்டராவும் நான் தான் இருக்கிறேன், இந்த பிரகிருதி இந்த பௌதிக விஷயத்துக்குரிய தோற்றமும் நான் தான் இருக்கிறேன், இது எல்லாத்துக்கும் மேல வந்து புருஷா இதை நான் தான் உருவாக்குறேன், நான் தான் வந்து இதை படைச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, ஸோ இதுதான் சிம்பிளா சொல்றாரு. ஐ எம் பிரதானா பிரகிருதி அண்ட் புருஷா. ஸோ எட் ஆஸ் அ பொசஸர் ஆஃப் பவர், அவர்கிட்ட எல்லா பவரும் இருக்கு. ஐம் எட்டர்னலி டிஸ்டிங்க்ட் ஃப்ரம் ஆல் திஸ் பொட்டன்சியல். நான் தான் படைச்சேன், என் கையில பவர் இருக்கு, பட் இருந்தாலும் எனக்கும் அதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கிறார் இல்லையா? ஸோ இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அவர்கிட்ட வந்து அளவற்ற வலிமை இருக்கு, பவர் இருக்குன்றத, இன்கன்சீவபிள் பவர் இருக்குன்றத நம்ம தெரிஞ்சுக்கணுன்றத சொல்றார். சோ யார் ஒருத்தன் இது தமிழ்ல இருந்தாலே நம்ம தலை தெறிக்க ஆடுவோம். இல்ல மாதாஜி, நம்ம கிட்ட கொஞ்சம் பவர் இருந்தாலே நமக்கு நான் தான் உயர்ந்தவன் அப்படின்னு சொல்றோம். பகவான் இவ்வளவு சக்தியை வச்சுக்கிட்டு நான் என்கிட்ட எதுவுமே இல்லைன்றார். அதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்றாரு இல்லையா? புருஷனாகவும் நானே வந்து பிரதாபனாகவும் பிரகிருத்தியாகவும் புருஷனாக இருந்தாலும் சக்தியின் உரிமையாளராக நான் அந்த ஆற்றல்களை அனைத்திலிருந்தும் என்றென்றும் வேறுபட்டவன், இதுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறார் இல்லையா? எல்லாம் தூரம் நின்னு வேடிக்கை பாக்குறார் எப்படி நமக்குள்ள பரமாத்மா ஒரு ஒரு ஜீவனும் எப்படி எப்படிலாம் நடந்துக்கிறாங்கன்றத கண்ணை மூடி பத்துன்னு இருக்கார் பார்க்கடல்ல. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க ஒரு 3 விஷயத்த சொல்றாங்க. ஜீவா ஜடா மற்றும் கிருஷ்ணருக்கு இடையே இருக்கும் பரஸ்பர உண்மையான உறவின் அறிவின் மூலம் தூய பக்தியின் மூலமும் கிருஷ்ணரிடம் அன்பை அடைவது சிந்திக்க முடியாத ஒரே நேரத்தில் வேறுபாடு மற்றும் வேறுபாடு இல்லாத கொள்கையின் அடிப்படையிலும் என்னுடையதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. இங்க வந்து 3 விஷயத்த சொல்றாரு. ஜீவா அதாவது நம்ம ஜடப்பொருள்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். இதுக்கு வந்து யாரு, இதுக்கு மேல இன்னொரு விஷயம் இருக்கு, கிருஷ்ணர். இந்த 3 விஷயத்த வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அவர் கொடுத்திருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் படி, அவர் சில கொள்கைகள் கொடுத்திருக்காரு இல்லையா, அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி நம்ம பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா நம்ம எங்க போவோம்? ஆன்மீக உலகத்துக்கு போலாம். இதுதான் வந்து ஸ்ரீ பிரம்ம சம்பிரதாயத்துல சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சோ நம்ம உயர்ந்த கதியான கோலோக்ல விருந்தாவனத்துக்கு போகணும், கிருஷ்ண பிரேமை அடையணும்னு சொல்லிட்டு நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். சோ இங்க வந்து இந்த சாஸ்திரம் வந்து பிரம்ம சமீத இந்த சாஸ்திரம் வந்து சம்பூர்ணம் ஆகுது இல்லையா? சோ இது வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் வந்து பாத்தீங்கன்னா அவங்க அப்பா சின்னதா எழுதியிருந்தாரு. அவர் நல்லா அழகா வந்து பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணி நமக்கோசம் கொடுத்து போயிருக்காரு. சோ பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருக்கு ஜெய். ஓகே, சோ பிரம்ம சமீதைக்கு ஜெய். நன்றி உங்கள் அனைவருக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பாத்தீங்கன்னா எல்லா வேதங்கள்ல இருக்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஈவன் பாகவதம்ல என்னெல்லாம் இருக்கோ அதை வந்து சிருஷ்டி எல்லாத்தையும் சொல்லிட்டாரு இல்லையா பிரம்மாஜி. உலகங்கள் எப்படி இருக்கு மற்றும் நம்ம வந்து பார்த்தோங்களா அந்த கோலோக்கல விருந்தாவனம் ஸ்வேத தீபம் எப்படி இருக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா? ஸோ எல்லா விஷயத்தையும் இங்க வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நம்ம எல்லாத்தையும் இந்த பிரின்சிபல்ஸை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடவுள் மேல வந்து பக்தி பண்ணிட்டு கடவுள்கிட்ட போய் சேரணும் இல்லையா? அந்த நிலைக்கு போறதுக்கு நம்ம கடவுள் வந்து நம்மளை ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கலாம் எல்லாரும். உங்க அனைவருக்கும் மிக்க நன்றி. ஓகே, இங்க என் பண்ணிக்கலாம் மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की जय. नामाचार्य हरिदास ठाकुर की जय. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. निताय गौर प्रेमानंदे
ஹரிஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. நம்ம ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதா.